வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் ஒரு சிம்பிளாக ஒரு மைக்கி ஆம்பிளிஃபையர் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து ப்ராஜெக்ட்டுக்காக இந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன். இது ப்ராஜெக்ட் செய்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ உதவும். என்னென்ன ஜாமான் தேவைன்னா, இதுக்கு ஒரு PAM8403 கிளாஸ் ஆம்பிளிஃபையர் போர்டு ஒன்று வேணும். ஒரு கண்டென்சர் மைக் வேணும். இந்த கண்டென்சர் மைக் நீங்கள் உங்களுக்கு வெளியே கிடைக்கும். அப்படி இல்லாட்டினாலும் இந்த பழைய ஹெட்ஃபோனில் இந்த இடத்துல ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த மைக்கு இது மாதிரி மைக்கு இங்கே இருக்கும். அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி அதை எடுத்துக்கலாம். இப்போ இந்த கண்டென்சர் மைக்கில் காட்டுற பாருங்க. இதில் ஒரு ப்ளஸ்ன்னு ஒன்று எழுதிருக்கு பாருங்க. இன்னொன்று வந்து பாடியில் இணைச்சிருக்காங்க பார்த்தீங்களா. இது ப்ளஸ்ஸுங்கிற எழுதியிருக்க இடத்துல ப்ளஸ் சிக்னலு எடுக்கணும். இது கிரவுண்டு. இந்த பச்சை கலர் நான் வயர் இணைச்சிருக்கேன் பார்த்தீங்களா, கிரவுண்டு. இந்த ப்ளூ கலர் வந்து ப்ளஸ்ஸு. இது மாதிரி நீங்கள் ஒரு வயரில் இணைச்சிக்குங்க. இப்போ நான் கண்டென்சர் ஒன்று 220 MFT 16 வோல்ட் கண்டென்சர் ஒன்று வேணும். அடுத்து ஒரு 10K ரெசிஸ்டன்ஸ் ஒன்று வேணும். இப்போ அடுத்து வந்து சும்மா செக் பண்ணுறதுக்காக ஒரு 2 சின்ன ஸ்பீக்கர் வச்சுருக்கேன். இதை ஃபஸ்ட்டு வந்து என்ன செய்யணும்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஜம்பர் ஒயரை எடுத்துக்கலாம். அது வந்து ரைட்டு இன்புட்டில் பற்ற வைக்கிறேன். அடுத்து அதை லெஃப்ட் இன்புட்டில் ஜம்பர் பண்ணிக்கலாம். பற்ற வச்சாச்சு. ரைட்டையும் லெஃப்ட்டையும் இணைச்சாச்சு. இப்போ 220 MFT 16 வோல்ட் கண்டென்சரு இல்லை அந்த மைனஸு பின்ன இப்போ ஜம்பர் கொடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல பற்ற வைக்கணும். இன்புட்டில் பற்ற வச்சுருக்கேன். அடுத்து ஒரு இந்த 10K ரெசிஸ்டன்ஸை இந்த ப்ளஸ் இருக்குது பார்த்தீங்களா, ப்ளஸில் 10K ரெசிஸ்டன்ஸை பற்ற வைக்கிறேன். வோல்ட்டு கொடுப்போம்ல, அதில் 10K ரெசிஸ்டன்ஸை பற்ற வைக்கிறேன். அதோட காலை வந்து இந்த கண்டென்சரோட ப்ளஸில் பற்ற வைக்கிறேன். பற்ற வச்சாச்சு. அடுத்து இந்த கண்டென்சர் மைக் இருக்குல்ல, அதுலேருந்து வர்ற வயரை, இந்த 2 வயர் இருக்குல்ல, இதில் க்ரீன் வயரை நடு கிரவுண்டில், இப்போ இன்புட்டு கிரவுண்டில் பற்ற வச்சுருவோம். பற்ற வச்சாச்சு. அடுத்து அந்த மைக்கு ப்ளஸ்ஸு இருக்குல்ல, அதை வந்து இந்த கண்டென்சரோட ப்ளஸ்ஸு அந்த ரெசிஸ்டன்ஸ் போட்டோம்ல 10K ரெசிஸ்டன்ஸு, அந்த இடத்துல பற்ற வச்சுங்க. பற்ற வச்சாச்சு. அடுத்து ஸ்பீக்கர் வயரை பற்ற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு மைனஸு ஸ்பீக்கர் வயரை பற்ற வைக்கிறேன். அடுத்து ப்ளஸ்ஸு ஸ்பீக்கர் வயரை பற்ற வைக்கிறேன். இது வந்து லெஃப்ட் ஸ்பீக்கரு. ரைட்டு ஸ்பீக்கரு வயரை பற்ற வைப்போம். ப்ளஸில் ஒரு ஸ்பீக்கர் வயரை பற்ற வைக்கிறேன். அடுத்து மைனஸில் ஒரு வயரை பற்ற வைக்கிறேன். இப்போ லெஃப்ட்டு ரைட்டு 2 ஸ்பீக்கர் கொடுத்தாச்சு. இப்போ வோல்ட்டு மட்டும் கொடுக்கணும். வோல்ட்டுக்கு இப்போ இதை எடுத்துக்கலாம். இது வந்து 3.7 வோல்ட்டு பேட்ரி ஒன்று எடுத்துக்கலாம். இது மைனஸு, இது ப்ளஸ்ஸு. அதை மைனஸை வந்து அந்த இன்புட்டு வோல்ட் இன்புட் கொடுத்தோம்ல, அதில் கிரவுண்டில் பற்ற வைக்கிறேன். இந்த பேட்டரியோட ப்ளஸ்ஸை இன்புட்டு வோல்ட்டு ப்ளஸில் பற்ற வச்சிட்டேன். இப்போ கிட்ட காட்டுற பாருங்க. ப்ளஸ் வோல்ட்டு, இது கிரவுண்டு. ரைட்டு லெஃப்ட்டு ரெண்டையும் லூப் பண்ணிட்டோம். வயர் ஒயிட் வயர் வச்சு லூப் பண்ணியாச்சு. மைக் வயர் க்ரீன் வயரை கிரவுண்டில் கொடுத்துருக்கேன், இன்புட்டு கிரவுண்டில். ப்ளூ வயரை +லேருந்து 10K ரெசிஸ்டன்ஸ் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த கண்டென்ஸோட
ப்ளஸ் சைடு இணைச்சோம்ல அந்த இடத்துல அந்த மைக்கோட ப்ளஸ் வேறு இணைச்சிட்டேன். கண்டென்சர் மைனஸ் பின்ன இன்புட்டில் கொடுக்கணும். இப்போ ஆடியோ செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த மைக்கை செக் பண்ணி பார்க்குறோம். இப்போ நான் பேசுகிறேன். ஹலோ மிச்சிக், ஹலோ, நல்லா கேட்குதுங்களா? இந்த மாதிரி நீங்கள் சிம்பிளாக மைக்கை ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ப்ராஜெக்டுக்காக மட்டும் தான் ரெடி பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதே மாதிரி ஒரு டெக்னிக்கை ஆம்பிளிஃபையரில் எப்படி மைக்கை ரெடி பண்ணுறதுன்னு ஒரு வீடியோ உங்களுக்கு மேக் பண்ணுறேன். அவ்வளோதான் நண்பர்களே. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.